ஓம் சாய்ராம். சாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடப்பதை நினைத்து நீ மனம் கலங்கிக் கொண்டே இருக்கிறாய். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? எனக்கான நிம்மதி கிடைக்காதா? என் துணை என்னை தேடி வரமாட்டாரா? நான் நினைத்தது எனக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று நீ என்னிடம் அடுக்கடுக்கான கேள்விகளோடு நின்று கொண்டிருக்கிறாய். உறுதியாக சொல்கிறேன், நீ நினைத்தது உறுதியாக நடக்கும். எதுவும் நடக்காது என்ற மனநிலைக்கு நீ ஒரு நாளும் வர வேண்டாம். உன்னை யார் தேடி வர வேண்டுமோ அவர் உறுதியாக வருவார். அவர் வரவில்லை என்று நீ மனம் கலங்கி நிற்கிறாய். அப்படி ஒரு நாளும் நீ இருக்க வேண்டாம். உன் பிராப்த பிரகாரம் உனக்கு கிடைக்க வேண்டியது உறுதியாக கிடைக்கும். எந்த மனநிலையிலும் நீ தன்னம்பிக்கை இழந்து விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன், உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், உன் துணையை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, உன் கண்ணீர் துடைக்கப்படும், உன்னுடைய கவலைகளெல்லாம் நீக்கப்படும். அதற்கான உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் உன் சாயப்பா உனக்கு கொடுக்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அதை உனக்கு நடத்தி கொடுத்து, நீ எந்த அளவிற்கு மனவேதனை அடைகிறாயோ அந்த வேதனையை போக்கி உனக்கான நிம்மதியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் பெரும் போராட்டமாக தொடர் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று நீ மனம் கலங்கி தவிக்க வேண்டாம். யாருடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. சில நேரங்களில் வாழ்க்கை என்பது போராட்டமாக தான் இருக்கிறது. அது எந்த அளவிற்கு மனம் எதிர்கொள்கிறதோ அதுவாகவே வாழ்க்கை ஆகிறது. உன்னுடைய ஆழ்மனம் எதை அதிகமாக சிந்திக்கிறதோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கை ஆகிறது. உனக்கு ஒன்று கிடைக்க வேண்டுமென்றால், உனக்கு ஒன்று கிடைக்க வேண்டுமென்று நீ நினைத்தால் அதை உன் ஆழமனதில் ஆழமாக நினைத்துக்கொள். அப்படி நினைத்தால் அது உறுதியாக நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் உன் சாயப்பா உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னுடைய நிலையை மாற்றி நீ உயிராக நேசிக்கும் உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரு, உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீ நினைத்தது உறுதியாக நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.